ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு அம்பர்லா குர்த்திஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 650 ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லிங்க. நல்ல ரேயான் ஃபேப்ரிக் தாங்க. இவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எம் சைஸ் டு XXL சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குங்க. ரொம்பவே க்யூட்டாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஒயிட் கலரில் பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 650 ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லிங்க. நம்மளோட ஷாப்பிங் லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை முகப்பேர் வெஸ்ட் தாங்க. எல்லாமே சூப்பரான ரேயான் ஃபேப்ரிக் தாங்க. இதோட நெக் பார்ட் பாருங்க, இவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்க. எம் சைஸ் டு XXL சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ரொம்பவே க்யூட்டான மாடலுங்க. நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் வித் ரேயான் ஃபேப்ரிக் தாங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே பாருங்க, இவ்வளோ சூப்பரான கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குன்னு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலருங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. பாய்.